ஹலோ மக்களே, வெல்கம் டு விந்தலே சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கும் ரொம்ப ஒரு ஃபன்னியான டாபிக் பத்தி தாங்க பேச போறோம். இந்த ஆக்டிவிட்டி வந்து நம்ம டெய்லியும் நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம பண்ணிட்டு தாங்க இருக்க போறோம். டே டு டே லைஃப்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோமா? அப்படி என்ன ஆக்டிவிட்டி? பிரீத்திங், ஈட்டிங், ஸ்லீப்பிங். இல்ல எந்த இங்குமே இல்லைங்க. அது வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இங். அது என்ன இங் அப்படின்னு கேட்டீங்கன்னா யானிங். அதாவது நம்ம தமிழ்ல கொட்டாவின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கூட இப்ப கொட்டாவி விடலாம். அண்ட் கொட்டாவி அப்படின்னு பேர் சொன்னே நிறைய பேர் கொட்டாவி விடுவாங்க. அண்ட் சில பேர் பாத்தீங்கன்னா கிளாஸ்ல வந்து நிறைய லெக்சர்ஸ் போயிட்டு இருக்கும். டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. சோ அந்த டீச்சர் வந்து nearly more than ஒரு 1 hour இல்ல 2 hour வந்து கண்டினியூஸா கிளாஸ் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அப்போ அந்த கிளாஸ்ல கவனிச்சிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொட்டாவி வரக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. ஆனா என்னக்காச்சு நம்மளுக்கு ஏன் கொட்டாவி வருது அப்படின்னு உங்களை ஒரு தடவை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நார்மலாவே இந்த யானிங் அப்படின்றது ஒரு நேச்சுரல் பினாமினன் தான். இது வந்து இன்வாலண்டரி ப்ராசஸ்ங்க. அதாவது நம்மள அறியாமே நம்ம வந்து கொட்டாவி விட்டுருப்போம். நமக்கு வந்து வேணும்னே யாரும் கொட்டாவி விட மாட்டாங்க. நம்ம வந்து ஏன் கொட்டாவி விடுறோம் அண்ட் கொட்டாவி நடிக்கிற சயின்டிபிக் ரீசன் என்ன அண்ட் ஒருத்தர் கொட்டாவி விட்டோனே இன்னொருத்தர் வந்து ஏன் கொட்டாவி வரக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு டீடைலா டிஸ்கஸ் பண்ண போறோம். பட் அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூட ஒரு ஆல் ஒன்று இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணீங்கன்னா தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோஸ் போஸ்ட் பண்றனோ அதெல்லாம் உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாகவும் உடனுக்குடன் அப்டேட்டாகவும் வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோக்குள்ள டாபிக்ல போறதுக்கு முன்னாடி சின்னதா உங்களுக்கு ஒரு டாஸ்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ முடியறதுக்குள்ள நீங்க யாருமே கொட்டாவி விட்டுறாதீங்க. கொட்டாவி விடாம பாருங்க. கடைசியில உங்களுக்கு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமும். இப்போ நம்ம டாபிக்ல போயிடலாம். ஏன் யானிங் வருது அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம டீடைலா டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ யானிங் அப்படின்றது யார் யாருக்கெல்லாங்க வரலாம்? நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும் தான் வருமா யானிங் அப்படின்றது? இல்லைங்க, அனிமல்ஸ் எல்லாத்துக்கும் வரலாங்க. டாக்ஸ், கேட்ஸ், சிம்பான்சி போன்ற அனிமல்ஸ்க்குலாம் வரலாம். அதுக்கப்புறம் பேர்ட்ஸ்க்குலாம் வரலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேமல்ஸ் எல்லாத்துக்குமே இந்த யானிங் அப்படின்றது ஒரு நேச்சுரல் ஃபினாமினாவே தாங்க இருந்துட்டு இருக்கு. ஸோ மேமல்ஸ் அப்படின்றது நம்ம பயாலஜில நம்ம ஸ்கூல்ல படிச்சிருக்கோம். இப்போ ஏன் யானிங் வருது அப்படின்றத பத்தி பார்த்துடலாங்க. இப்போ நான் இன்ட்ரோடக்ஷன்லேயே சொன்னல, யானிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே யாராச்சும் ஒரு லெக்சர் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஒரு மீட்டிங்ல வந்து நீங்க உட்காந்துருக்கீங்க. ஸோ தொடர்ச்சியா நீங்க வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்களா, அந்த கிளாஸ் வந்து நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களால உங்க மைண்ட் வந்து அதுக்கு ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட் பண்ண முடிய மாட்டேங்குது. உங்க மைண்ட் வந்து டயர்ட் ஆயிருது. ஏதாச்சும் நீங்க வந்து கண்டினியூஸா ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க மைண்ட் வந்து டயர்ட் ஆயிருங்க. சோ டயர்ட் ஆனதால தான் நம்மளுக்கு வந்து யானிங் அப்படின்றது ஒன்று வருது. யானிங் அப்படின்றது வந்து ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரெயினுக்கும் நம்ம பாடிக்கும் ஆக்சிஜன் சப்ளை வந்து கம்மியா இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து யானிங் வருது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம சின்ன வயசுல இதை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மையிலே ஏன் யானிங் வருது அதை பத்தி இந்த வீடியோ நம்ம பாத்துருவோம். அண்ட் யானிங் வந்து எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பொதுவாகவே நமக்கு வந்து ஸ்லீப்பியா அதாவது ட்ரௌசியா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து யானிங் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டயர்டா ஃபீல் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து யானிங் வரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஒர்க் வந்து நம்ம தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, தொடர்ச்சியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த ஒர்க் வந்து நம்மளுக்கு பிடிக்காம போயிடும். அதாவது லாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நம்ம வந்து அந்த ஒர்க்னால ஒரு போர்டா ஃபீல் பண்ணலாம், போர்டமா நம்ம ஃபீல் பண்ணலாம். சோ அதனால தாங்க நம்மளுக்கு யானிங் அப்படின்றது ஒரு வருது. மெயினா பாத்தீங்கன்னா 4 ரீசன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நமக்கு வந்து ட்ரௌசியா ஃபீல் பண்றதுனால, செகண்ட் ஒன் வந்து நம்மளுக்கு வந்து போரா ஃபீல் பண்றதுனால, தேர்ட் ஒன் வந்து ஸ்லீப்னஸ்னால, ஃபோர்த் ஒன் வந்து ஃபேட்டிக் அதாவது டயர்ட்னஸ்னால. இந்த 4 காரணத்தினால தான் நம்மளுக்கு வந்து மெயினா யானிங் வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ யானிங் வரும்போது என்னென்ன ப்ராசஸ் நம்ம பாடியில வந்து நடக்குது அதை பத்தி பாத்துருவாங்க. இப்போ யானிங் வரதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடிக்கும் பிரெயினுக்கும் பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் சப்ளை வந்து கம்மியா இருக்காமா. அதாவது நம்ம பாடி வந்து தொடர்ச்சியா வேலை செஞ்சு டயர்ட் ஆயிடுதாமா. நம்ம பாடியா இருக்கட்டும் சரி, நம்ம பிரெயினா இருக்கட்டும் சரி, கம்ப்ளீட்டா எக்ஸாஸ்டட் ஆயிடுதாமா. அதனாலதான் நம்ம பிரெயினுக்கும் பாடிக்கும் வந்து ஆக்சிஜன் சப்ளை வந்து யானிங் பண்றதுக்கு முன்னாடி கம்மியா இருக்கும். சோ யானிங் நடக்கிறப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரெயினுக்கும் பாடிக்கும் ஆக்சிஜன் சப்ளை கம்மியா இருக்கனால நம்ம அவுட்டர் சரௌண்டிங்ஸ்ல இருந்து நம்ம ஆக்சிஜன் சப்ளை வந்து நம்ம பாடிக்கும் பிரெயினுக்கும் வந்து அதிகமா போகுமாமா. யான் பண்றோம் இல்லையா, யான் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மவுத்தை திறப்போம். மவுத்து திறக்கும் போது நம்ம மவுத்துக்குள்ள ஏர் போகுமாமா. அண்ட் அது மட்டும் இல்லாம சரௌண்டிங்ஸ்ல இருக்கிற ஏர் ஆக்சிஜன் வந்து நம்ம பாடிக்குள்ள போகுமாமா. நம்ம பிளட்டுக்கு போய் அந்த ஆக்சிஜன் வந்து போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பிளட்ல இருந்து நம்ம பிரெயினுக்கு வந்து பிளட் வெசல்ஸ் மூலமா ஆக்சிஜன் வந்து போய் சேருமாங்க. இதுதான் யானிங் நடக்கும்போது ஒரு முக்கியமான ப்ராசஸாவே இருந்துட்டு இருக்கு. சோ யானிங்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம பிரீத்திங் ஸ்லோவா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாடிக்கும் பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை கம்மியா இருக்கும். யானிங் நடந்துட்டு இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம பாடிக்கும் பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை அதிகமா தேவைப்படும். அதிகமா தேவைப்படுறதுனால தான் அவுட்டர் சரௌண்டிங்ஸ்ல இருக்கிற ஏரும் ஆக்சிஜன் சேர்ந்து நம்ம பிளட்டுக்கு போகுது, பிளட்ல இருந்து பிரெயினுக்கு போகுது பிளட் வெசல்ஸ் வழியா. இதுதான் யானிங் நடக்கிறப்ப ஒரு முக்கியமான ப்ராசஸாவே எடுத்துட்டு இருக்குங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ரீசன் யானிங் அப்போ. அண்ட் யானிங் வரக்கு ரெண்டாவது முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு டே ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டே இருந்துட்டு
இருக்கீங்க. இப்போ நீங்க ஒரு ஸ்டூடெண்டே வச்சுக்கலாம், இல்ல ஏதாச்சும் நீங்க ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்க பர்சனே வச்சுக்கலாங்க. இப்போ நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, ஸ்கூலுக்கு போகும்போது என்ன பண்ணுவீங்க, டிராவல் பண்றீங்க, அங்க ஸ்கூல்ல போய் டே ஃபுல்லா வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்கீங்க, அதாவது கான்சென்ட்ரேட் பண்றீங்க கிளாஸ்ல. நீங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வச்சுக்கோங்க, நீங்களும் டிராவல் பண்ணுவீங்க, காலேஜ் போய் லெக்சர்ஸ்ல கவனிப்பீங்க, அதுக்கப்புறம் திருப்பி வீட்டுக்கு வருவீங்க, திருப்பி ஹோம்வொர்க் பண்றீங்க. அதே வந்து நீங்க ஒரு ஒர்க் போற பர்சனா என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்க, அங்க ஆஃபீஸ்ல போய் நீங்க ஒர்க் பண்ணுவீங்க, திருப்பி வந்து அதை ரூட்டீனா பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இங்க டே ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால உங்க பிரெயின் வந்து ஏதாச்சும் ஒரு ஒர்க்ல வந்து ஃபோக்கஸ்டா இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரெயின் வந்து என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒர்க் பண்ணது வந்து ரெஸ்ட் கேட்கும். அதாவது உங்க பிரெயின் வந்து டயர்ட் ஆயிரும். உங்க பிரெயின் டயர்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பிரெயின் வந்து ஆல்ரெடி இருக்க டெம்பரேச்சரை விட கொஞ்சம் நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்க பிரெயினோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருமாமா. அதாவது யார்னிங் வரைக்கும் செகண்ட் முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பிரெயினோட டெம்பரேச்சர் வந்து நார்மலா இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாயிருமாமா, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருமாமா. ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தொடர்ச்சியா கன்சிஸ்டன்டா விடாம நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறனால தான் உங்க பிரெயின் வந்து ஆல்ரெடி இருக்கிற டெம்பரேச்சரோட கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிருதாமா. இப்போ உதாரணத்துக்கு வந்து இது வந்து நான் இன்னொரு எக்ஸாம்பிள் மூலம் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேங்க. இப்போ நீங்க வந்து ஒரு லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, லேப்டாப்ல தொடர்ச்சியா நீங்க ஒரு 2 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த லேப்டாப் என்ன ஆகும், சார்ஜ் வந்து டவுன் ஆகும். ஆல்ரெடி 100% இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த 100% இருந்து 50% டவுன் ஆகும், அதுக்கப்புறம் 25 டவுன் ஆகும். ஸோ ஏன் டவுன் ஆகுது, அந்த லேப்டாப் வந்து தொடர்ச்சியா லேப்டாப்பும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்கு. லேப்டாப் வந்து ஒரு லிவிங் திங் இல்ல, அது ஒரு நான் லிவிங் திங் தான். இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு ரெஸ்ட் வேணும் இல்லையா. சோ நீங்க லேப்டாப் வந்து தொடர்ச்சியா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு 4 மணி நேரம் நீங்க தொடர்ச்சியா அந்த லேப்டாப்க்கு வந்து நீங்க ஒர்க் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த லேப்டாப்பும் டயர்ட் ஆயிரும். அந்த லேப்டாப் என்ன ஆகும், கொஞ்ச நேரம் கழிச்சு அது வந்து ஹீட் ஆகும். அதோட டெம்பரேச்சரை விட அதோட டெம்பரேச்சர் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கணுமா, அதோட டெம்பரேச்சர் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஏன் இன்க்ரீஸ் ஆகுது, நீங்க அந்த லேப்டாப் வந்து தொடர்ச்சியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கறனால. சோ அதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த லேப்டாப்ல ஒரு ஃபேன் மாதிரி இருக்கும் இல்லையா, சோ அது வந்து கூல் பண்ணும். சோ ஓவர் ஒர்க்னால ஹீட்டா இருந்த லேப்டாப் வந்து அந்த ஃபேன் வந்து கூல் பண்ணி விட்டுருச்சு. இப்போ அந்த லேப்டாப் வந்து திருப்பி ரெஸ்ட் பொசிஷன்ல போயிடுச்சு. இது வந்து புத்துணர்ச்சியோட திருப்பி அந்த லேப்டாப் வந்து ஒர்க் பண்ணலாம். இதே எக்ஸாம்பிள நம்ம ஹியூமன் பீயிங்ஸோட கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம தொடர்ச்சியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால நம்ம பாடியோ நம்ம பிரெயின் வந்து எக்ஸாஸ்ட் ஆயிருது. அதனாலதான் நம்ம பிரெயினோட டெம்பரேச்சர் வந்து நார்மலா இருக்கிறத விட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம பிரெயினுக்கு வந்து கூல் பண்ணணும், அதாவது டெம்பரேச்சர் வந்து நம்ம டவுன் பண்ணணும். அதனாலதான் நம்ம அவுட்டர் சரௌண்டிங்ஸ் இருக்கிற ஏர் வந்து நம்ம பாடி வந்து ஆக்சிஜன் எடுத்து நம்ம லங்ஸ் வந்து ஆக்சிஜனோட ஃபில் ஆயிருமாமா. நம்ம யான் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மசில்ஸ் ஆகட்டும் சரி, நம்ம லங்ஸ் ஆகட்டும் சரி, நம்ம யான் பண்ணிட்டு இருக்கும்போது நல்லாவே ஸ்ட்ரெச்ட் ஆயிருமாமா, எலாங்கேட் ஆயிருமாமா. அதுக்கப்புறம் நம்ம லங்ஸ்ல இருக்கிற அந்த ஆக்சிஜன் வந்து நம்ம பிரெயினுக்கு பிளட் வெசல்ஸ் மூலமா போகும். அதுக்கப்புறம் நம்ம பிரெயின்ல இருக்கிற டெம்பரேச்சர் வந்து டவுன் ஆயிருமாமா. அதாவது நம்ம பிரெயின் வந்து கூல் டவுன் ஆயிரும். ஹாட்டா இருக்கிற நம்ம பிரெயின் வந்து கூல் டவுன் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் ஃப்ரெஷ்ஷா எனர்ஜெட்டிக்கா நம்ம ஒர்க் பண்ணலாமாங்க. இதனாலதான் யானிங் வருது. ஃபர்ஸ்ட் எதனால யானிங் வருது, நம்ம பிரெயின் வந்து நல்லா எக்ஸாஸ்ட் ஆயிருது, அதோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருது. அதை கூல் டவுன் பண்றதுக்காக தான் நமக்கு ஆக்சிஜன் வேணும். அதனால ஆக்சிஜன் வந்து பிரெயினுக்கு போய் கூல் டவுன் ஆயிருது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஸ்லிப்பியா ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து திருப்பியும் வந்து நமக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சிருச்சு, நம்மளுக்கு வந்து தேவையான சஃபிஷியன்டான ஆக்சிஜன் வந்து கிடைச்சிருச்சு. சோ இதுதான் ஆன் பண்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாவே இருந்துட்டு இருக்கு. அப்படி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு யானிங் வந்து ஏன் நடக்குது, யானிங் பின்னாடி இருக்கிற ஒரு சயின்ஸ் என்ன அப்படி நீங்க புரிஞ்சிருப்பீங்க அப்படி நம்பிட்டு இருக்கேன். இப்போ நம்ம யானிங் பின்னாடி இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பத்தி பார்த்துருவாங்க. யானிங் வந்து நம்ம ஹியூமன் பீங்ஸ்க்கு வரும், அதுக்கப்புறம் அனிமல்ஸ் பேர்ட்ஸ்க்கு வரும் அப்படின்னு சொன்னா இல்லையா. யானிங் பாத்தீங்கன்னா பிறக்கறதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைக்கே வருவாங்க. அதாவது அம்மாவோட வார்ம் இருக்கும் இல்லையா, அந்த வார்ம்ல வந்து ஃபியூட்டஸ் வந்து டெவலப் ஆயிட்டு இருக்கும். அந்த ஃபீட்டஸ்க்கு கூட யானிங் வருவாங்க. இது எனக்கு கேட்கறதுக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா பிறக்கறதுக்கு முன்னாடி எப்படி யான் பண்ணுவாங்க குழந்தைங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேசியாவும் இருந்துச்சு. அண்ட் இது பாத்தீங்கன்னா சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ணிருக்காங்களாமாங்க. அண்ட் ரெண்டாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஒருத்தர் யான் பண்ணும்போது அதோட ஏவரேஜ் டியூரேஷன் பாத்தீங்கன்னா 6 செகண்ட்ஸ் இருக்குமாமாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கேர்ள்ஸை விட பாய்ஸ் தான் அதிகமா யான் பண்ணுவாங்களாமா. அண்ட் யான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் ரேட் வந்து ஆல்ரெடி இருக்கிற ஹார்ட் ரேட்டை விட 30% நம்மளோட ஹார்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருமாமாங்க. அண்ட் மூணாவது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் வந்து நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து இன்னும் கொஞ்சம் கிரேசியா இருக்குங்க. ஏன்னா நம்ம விண்டர் சீசன்ல நம்ம அதிகமா யான் பண்ணுவோமா, சம்மர் சீசனை கம்பேர் பண்ணும்போது இதுவும் சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த 3 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தான் நான் யானிங் பத்தி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்ச விஷயம். அண்ட் இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு யானிங் பத்தி நல்ல இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிப்பீங்க. அண்ட் இந்த வீடியோ நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கொட்டாய் விட்டு நம்ம நிறைய பேர் வந்து கடுப்பேத்திருக்கலாம். ஏன்னா மெயினா கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கொட்டாய் விட ஸ்டார்ட் பண்ணதுமே அது வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும், குரூப்பா வந்து கொட்டாய் விட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் இதன் மூலமாவே நம்ம நிறைய டைம் வந்து டீச்சர்ஸ் நம்ம திட்டு வாங்கிருக்கலாம். சோ அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சில பேர்லாம் பாத்தீங்கன்னா 10 டைம்ஸ் 20 டைம்ஸ் எல்லாம் தொடர்ச்சியா வந்து கொட்டாய் விட்டுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கவும் சொல்லுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அண்ட் இந்த வீடியோட ஸ்டார்ட்ல உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அது என்ன டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை டைம் கொட்டாய் விடுறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் யானிங் பத்தின வேற ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தெரிஞ்சுன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் வேற ஏதாச்சும் ஃபன்னியான டாபிக் பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணலாம். ஏன்னா அதை பத்தி நான் படிச்சுட்டு அதை பத்தி நம்ம பேசி கொடுத்துருவேன். அண்ட் என்ன நீங்க கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து
டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கமெண்ட் செக்ஷன்ல அவைலபிளா இருக்கும். ஏன்னா நீங்க இன்ஸ்டாகிராம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணா உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணி கொடுத்துருவேன். அண்ட் இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அண்ட் சீக்கிரமே உங்க எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல வந்து பாக்குறேன். Until then, bye, take care.